வெறும் 1500 ரூபாய் இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வாங்கிக்கலாங்க. நீங்க வாங்க பார்க்கலாம். கண்டிப்பா சார். நம்ம வந்து பாத்தீங்கன்னா மேல பாருங்க 2016ல இருந்தே நம்ம ஹீட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து ஹீட்டரை பத்தி நமக்கு எல்லாமே அத்துப்படி. ட்ரிப்பர் இல்லாத மாடல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் 2500 ரூபாய் வரல விப்பாங்க. நம்ம வெறும் 1500 ரூபாய்க்கு தர்றோம். பிளஸ் ஒரு வருஷம் கேரண்டியோடவே தர்றோம். இன்னொரு மாடல் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிப்பர் வச்ச மாடல். நீங்க இந்த மாதிரி டேப்ல கனெக்ட் பண்ணிட்டு தண்ணியை திறந்துட்டு தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேவல்ஸ் ட்ரிப்பர் கொடுத்திருக்கோம். பிராண்டட் ஹேவல்ஸ். ஆமா சார், பிராண்டட் ட்ரிப்பர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2 மீட்டர் ஒயரோட கொடுத்திருக்கோம். பாத்ரூம்ல கொண்டு மாட்டினீங்கன்னா நீங்க ஈர கையோடவே யூஸ் பண்ணலாம். ஒண்ணுமே ஆகாது. தண்ணி பட்டா ஷாக் 100% ஷாக் ப்ரூஃப். இதுல நம்ம உள்ள போட்டுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஃபிலமெண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். அலுமினியம் ஃபிலமெண்டே கிடையாது. நம்ம காப்பர் ஃபிலமெண்ட் தான். இது எல்லாமே நம்ம ஓபனா கொடுத்துருவோம். இது எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கேரண்டியோட தர்றோம். எல்லாருமே ட்ரிப்பர் மாடல் 3000 ரூபாய்க்கு விக்கிறாங்க. நம்ம வெறும் 2000 ரூபாய்க்கு ட்ரிப்பர் இல்லாத மாடல் வந்து 1500 ரூபாய்க்கு. குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். மழை காலம் பனி காலத்துக்கு ரொம்ப தேவை.